Nation is a place for celebrations, and Davati Ramadan is also a celebration. Davat means in Tamil we call it Virundu, or in a college going or a corporate people it would be termed as treat. You know, it's a birthday, you have to offer me a treat, we have to go together, and the bill is on you. So in this Davati Ramadan, it is it's a treat on the Ramadan delicacies, which is most preferably on the non-vegetarian part, and the cuisines around India, everywhere, you know, this this one particular cuisine is very famous during this Ramadan time of this month. People love to try out these non-vegetarian delicacies, which is very much available. At the same time, our regular routine food is also available. This is a very nicely done cuisine, and our chefs have worked out really hard in giving us such a lovely menu. I would like you all to taste and experience the food. Few dishes, if I had to name, there are mutton malai kebab, the shami kebab, what do you call it? It is almost like a melting butter. It is cooked on a pan. We have haleem, which is a very slow cooked, overnight cooked mutton dish, very rich in taste. For vegetarians, we have tawa preparations like soya keema, which is served with the pav. Also, we have a pav bhaji. Some bhajis in the dinner time, which is one of the major dish during breaking the fast of the Ramadan day. And you are welcomed with the sharbat, which is ruabza. It's a very popular sharbat all across. And this is a rose flavor sharbat which is offered at the beginning to welcome you on the table. So the community. Now in the title, in the festival particularly available only during dinner time, so that maximum people can enjoy. இதில் வந்து எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் வருவாங்க. ஆல் நான் வெஜிடேரியன் லவர்ஸ், ஆல் பீப்புள் ஹூ லைக் டு டைன் அவுட், திஸ் இஸ் ஒன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அப்படி பார்ப்போம். ஸோ ஒரு 15-20% எங்களோட ஃபுட்ஃபால் டியூரிங் திஸ் டைம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டில் அஃப்கோர்ஸ் வில், பட் ஆனால் இந்த வருஷத்தில் என்னென்னா நாங்கள் கொஞ்சம் ப்ரைஸை ட்ராப் பண்ணதுனால ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரெவின்யூன்னு பார்க்கறதுக்க விட கஸ்டமர்ஸ் இன்னும் நிறைய பேர் வராங்க, அதுதான் ப்ரைம் ஆஸ்பெக்ட். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் டைத்தில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தி ஜனங்க வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்களோ நமக்கு ஃப்யூச்சரில் அவ்வளோ நல்ல பெனிஃபிட் இருக்கும்ன்ற ஒரு தாட் ப்ராசஸோட ஒரு காம்படிட்டிவ் ப்ரைஸிங்கும் வச்சுருக்கோம், ப்ளஸ் நல்ல வெரைட்டியும் கொடுத்துருக்கோம். ஸோ வி வில் வெயிட் அண்ட் சி. பட் ஆல்ரெடி இது வந்து ஆல் 1 வீக் ஆயிடுச்சு இந்த ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகி. ரெஸ்பான்ஸ் இஸ் ரியலி குட். கெஸ்ட் ரொம்ப விரும்புகிறாங்க இந்த ஒரு பர்டிகுலர் ஃபெஸ்டிவலோட மென்யூவை. வில் பி ஆஃபரிங் அ பிளாட்டர் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வித் டேட்ஸ், அ கிளாஸ் ஆஃப் ருஹாப்ஸா, அண்ட் ஃபாலோட் பை ஃபியூ பக்கோராஸ் அண்ட் சம் கபாப்ஸ். ஸோ தட் இஸ் அ எவ்ரிடே ருட்டீன். பி தேர் இஸ் அ கெஸ்ட் ஆர் நாட், வி டூ இட் ஃபார் அவர் ஸ்டாஃப். அண்ட் இன் மெஜாரிட்டி ஆஃப் அவர் ஸ்டோர்ஸ் கஸ்டமர்ஸ் டூ கம் அண்ட் ஜாயின், பிகாஸ் யூனோ டூயிங் அ ப்ரேயர் there is no guest or a staff, everyone sit together and then do the prayer. So that's the aspect of this fasting the break at the iftar. Dishes is a haleem. Haleem is prepared by only ghee, put it the ghee and dry fruits, roasted dry fruits, make it this is reduced on 7 hours regularly, reduced only meat. So that's why it is full thin. So Ramadan festival is main dish is haleem, 7 hours only making it. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ ஃபயரில் ப்யூர் கீ அண்ட் கேஷ்யூநட்ஸ் ஆல்மண்ட்ஸ் எல்லாம் போட்டு குக் பண்ணுறது. அதில் பார்த்தீங்கன்னா மட்டன் போன்லெஸ்ஸு, அதை மீட் எடுத்துகிட்டு கீமா பண்ணிவிட்டு அதில் ப்ரோக்கன் மீட்டை ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணுறது. அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணோம். அந்த மீட்டோட இது கன்ஜப்ஷன் பார்த்தீங்கன்னா, அந்த இது கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்னஸாக இருக்கும், இந்த அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த ஃபெஸ்டிவலில் ஒரு டிஷ் இருக்குது. வேறு ஏதாவது வெயிட்டே இருந்தால் என்ன ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கீங்க ஒரு டீச்சர்ஸ் இருக்கு.
மெத்தி பாலக் இருக்கு, பப்படிக்கு ஆஃப் சப்ஜின்ட்டு ஒரு டிஷஸ் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பியூர் இந்த ஃப்ரெஷ் மெத்தி யூஸ், அது சாப் மசாலா, ஆனியன் டொமேட்டோ மசாலா அண்ட் ஆல்மண்ட் பேஸ்ட்டு, கேஷ்யூநட் பேஸ்ட்டு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு ரிச் குக்கான ஒரு நல்ல ஒரு கிரேவியாக இருக்கும், நல்லா ஜூஸியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவராக இருக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த ஃபெஸ்டிவல். மேலே வந்து கார்னிஷ் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு பாப்பாடு அது போட்டுக்கணும். Well versed with the North Indian as well as the South Indian cuisine, so that's my team and the entire team of KNK, which is instrumental in arranging this media event. Thanks a lot for the team and my fellow colleagues. Thanks once again for coming to for this launch event. Thanks a lot.